லக்ஷ்மி டெய்ரி ஃபார்ம்ஸ் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த மாட்டோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொன்னோம்னா 2ஆம் ஈத்து மாடு, கடைப்பல் போட்டிருக்கதா சொல்லி மாட்டுக்காரர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. தலையீத்துக்கு இந்த மாடு 18 to 19 லிட்டர் கறவை கொடுத்ததாகவும், இந்த 2ஆம் ஈத்துக்கு 20 லிட்டர் அதுக்கு மேலேயும் வந்து கறவை கொடுக்கும். இருந்தாலும் 20 லிட்டர் மட்டும் சொல்லி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் சொல்லியிருக்காங்க. கன்று போடுறதுக்கு வந்து ஒரு வார காலம் டைம் இருக்கதா சொல்கிறாங்க. மாடு வந்து விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மதுரை மாவட்டம் காரிப்பட்டியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல சைஸில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல மடிவளமான மாடு, காம்போலமான மாடு அப்படின்னே சொல்லலாம். மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரூபாய் 73,000 சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, அனுசரித்து கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. நல்ல மாடு தான், மாட்டுக்கு வந்து டிமாண்ட் இருக்கும். உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி பேசி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கோங்க. நன்றி.